வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்திங்கன்னா ஸ்வராஜ் கம்பெனி தயாரிப்பான 855 XMங்கிற டிராக்டர் விற்பனைக்கு வந்துள்ளது. டிராக்டரோட முழு விவரத்தை பார்ப்பதுக்கு முன்பு நம்ம சேனலுக்கு புதிதாக உள்ளவர்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணவும். விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் பார்த்திங்கன்னா 2014 மாடல் வண்டி. ஆனால் 2005 தான் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கிறாங்க. இது ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த டிராக்டர் பொறுத்தளவுக்கு நல்ல ரன்னிங் கண்டிஷனில் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. டிராக்டரோட ரன்னிங் ஹவர்ஸ் பார்த்திங்கன்னா 3300 மணி நேரம் ஓடிக்கிற வண்டி இது. இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டின்னு சொல்லலாம். வண்டியில் பார்த்திங்கன்னா ஆயில் பிரேக் உள்ளது, பவர் ஸ்டேரிங் உள்ளது, ரிவர்ஸ் பிடிஓ ஆப்ஷனும் உள்ளது. இந்த டிராக்டர் பொறுத்தளவுக்கு இதில் பெரிய சைஸ் டயர் தான் இருக்குது, 16 சைஸு. டயர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா சுமாராக ஒரு 40லேருந்து 50% கண்டிஷனுக்குள்ளே இருக்குது. இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு இன்ஜின், கியர், கிரவுண்ட் போன்றவை தெளிவாக இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த 855 XM டிராக்டர் இருக்கக்கூடிய ஏரியா பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள அவனாசிக்கு அருகில் உள்ளது. இந்த 855 XM டிராக்டரோட கேட்கும் விலை பார்த்திங்கன்னா 4,05,000 ரூபா கேட்குறாங்க. ஆனால் இன்றைக்கி நேரில் போய் கண்டிப்பாக விலையை குறைச்சி வாங்கிக்கலாம். இந்த விலை ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இந்த டிராக்டர் வாங்க விருப்பமுள்ளவர் பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கி கொள்ளவும். இது போன்று விவசாய சம்மந்தமான கருவிகளை பற்றி தெரிஞ்சுக்கோன்னா நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட விவசாய கருவிகளை விற்கணும்னு நினச்சிங்கன்னா சேனலோட எபோட் பேஜில் என்னோடய மொபைல் நம்பர் இருக்குது, தேவைப்படுவோர் அணுகவும். உங்களுக்கான வீடியோ தயாரித்து போடப்படும். நன்றி, வணக்கம்.